என்ற இந்த மகான்களுடைய குல முன்னோர்கள் அவர்களை நியமித்தார். எப்படி 74 மழுக்கள் மூலமாக நீர்ப்பாசனத்துக்கு அங்க தண்ணீர் போகிறதோ, இந்த 74 சிம்மாசனாதிபதிகள் மூலமாக ராமானுஜ சம்பிரதாய அர்த்தங்கள் எல்லா அடியார்களுக்கும் போய் சேரட்டும் என்று இந்த ஏற்பாட்டை ராமானுஜர் செய்து வைத்தார். இப்போ வீர வைகுண்ட அனுபவம் இதுதானோ என்று கருத தோன்றுகிறது. ஏன்னா நம்மாழ்வார் பாடினார், கடிக்கும் கவர்வமற்று பிறப்பு பிணிமூப்பு இறப்பற்று ஒளிக்கொண்ட சோதியுமாய் உடன் கூடுவது என்று கொள்வோ. நாம் போய் சேரணும்னா யார போய் சேரணும்? பெருமாளையானா இல்ல, துடிக்கின்ற வானிநிலம் சுடராழி சங்கேந்தி அடிக்கின்ற மாயப்பினான் அடியார் குழாங்களையே எம்பெருமானுடைய